ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெப்பி ஃபிஷிங். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிளி மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி கிளி மீனுக்கு இறால் இறையா எடுத்து தூக்கி தூக்கி வெடுக்கு வீசிட்டே இருக்கணும். ஸோ ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். கிளி மீனை பொறுத்தளவு எப்படின்னா, வெடுக்கு எந்த அளவுக்கு வீசுகிறோமோ அந்த அளவுக்கு மீன் அந்த இடத்துலேருந்து போகாது. ஸோ நம்ம எப்போயுமே பார்த்தீங்கன்னா, கிளி மீனுக்கு மட்டும் அந்த மாதிரி வெடுக்கு வீசிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம நிறைய கிளி மீன் கூட பிடிக்கலாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி நான் நம்ம டீமே பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வரிசையா நிக்கிறாங்க கிளி மீன் பிடிக்கிறதுக்கு. ஏன்னா, அந்த இடத்துல மீன் நெறைய இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மீன் மாட்ற சூழல் வந்துருச்சுங்க. ஏன்னா, மீன் அது இரைய எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒன் பை ஒன்னா மீன் எடுத்துட்டே இருக்கு. இங்க பாருங்க. மீன் புடிச்சிருச்சுங்க. இங்க செம்மங்க, சான்ஸே இல்லங்க. என்ன ஓட்டம் ஓடுது பாருங்க. கிளி மீன் எப்பயுமே புடிச்ச உடனே டக்குன்னு இழுத்து மேல தூக்கிரணுங்க. ஏன்னா, இல்லன்னா பார்த்தீங்கன்னா, பாருக்குள்ள போய் உட்காந்துரும். பாருல உட்காந்துச்சு அப்படின்னா, நம்ம நரம்பு ரொம்ப சின்ன நரம்பு. அதனால ஈஸியாவே மீன் அதாவது பாருல நரம்பு பட்டு டக்குன்னு கட் ஆகி போகும். ஸோ அதனால எந்த ஒரு சூழ்நிலையுமே கிளி மீன் பிடிச்சிங்கன்னா மட்டும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேகமாவே தூக்கிருங்க மேல. இல்ல அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இங்க பாருங்க. மீன் பக்கத்துல வந்துருச்சுங்க. செம்ம மீனுங்க, செம்ம மீனுங்க. சான்ஸே இல்லங்க உண்மையிலேயே. இங்க பாருங்க. கிளி மீன் இதுவரைக்கும் பார்த்தது இல்லைன்னா பாருங்க. மீன் அவ்வளோ அழகா இருக்குங்க பார்க்கறதுக்கே. ஏன்னா ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும் மத்த மீனோட கிளி மீனு. ஸோ அது புட்டு வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாரி நீங்க யாராவது தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி எப்படி புட்டு வச்சு சாப்பிடணும்னு கேட்டு நீங்க மீன் கிடைச்சா என்னைக்காவது வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா நானும் இன்னும் கிளி மீன் புட்டு சாப்பிட்டதில்ல. ஸோ நெக்ஸ்ட் டைம் நானே ட்ரை பண்ணலான்னு தான் இருக்கேன். மத்த எல்லா மீன்களும் சாப்பிட்டுருக்கேன். இந்த புட்டு மட்டும் நம்ம சாப்பிட்டதில்ல. ஸோ நம்ம பெப்பி ஃபிஷிங் சேனல இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பல எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு லைவா ஒரு ஸ்பீச் பார்க்கலாம். தேங்க் யூ. யாரு பிடிச்சி யாரு வருது கிழிஞ்சா எக்ஸ்போர்ட் பண்ணுறது தூண்டி தூண்டி நடந்து இந்த பகுதியில் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க இந்த மீன். ஆனால் திருச்சி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ஒரு கிலோ 500 போகுது. 600 போகுது கிலோ. இப்போ 550 கிராம் இருக்கும். 550 கிராம்னா 100 ரூபா 120 ரூபா கிலோ. ஆனால் அந்த மீனுக்கு தான் மெனக்கிடுவோம். சாப்பிடுவாங்க சோறு மாதிரி இருக்குது. ஆனால் இதுதான் சீலா என்ன ரேட் இருக்கோ சீலா ரேட்டுக்கு ஈக்குவலாக போகுது. எப்படியா புட்டு வச்சு சாப்பிடுவாங்களோ? எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் இது 600 போகுது. சீலாவோட ரேட்டு தான். சீலா இப்போ 600 தான் போகுது. அதே மாதிரி இது 600 ரூபா. ஓகேண்ணா.